அன்பு, ஆனந்தி கொஞ்சம் கொஞ்சமா இதை டெய்லி சாப்பிடணும். அவ சாப்பிடலன்னா அவளை சாப்பிட வைக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. ஓகேவா? ஓகே சார். தினமும் இதை சாப்பிட வைக்க சொல்லி மகேஷ் சார் என்கிட்ட பொறுப்பு கொடுத்தார். ஆனா என்னால அதை செய்ய முடியல. காரணம், அந்த வாய்ப்பை நீ எனக்கு கொடுக்கல. என்னதான் நீ என்கிட்ட ஒதுங்குற மாதிரி நடிச்சாலும் உன் மனசுக்குள்ள எப்பவும் நீ என்ன நினைச்சுக்கிட்டே இருக்க. பழைய ஆனந்தியா, பழைய அழகனா நம்ம 2 பேரும் வாழ்ந்த அந்த சந்தோஷமான நாட்கள் உன் மனசுல இன்னும் ஓடிக்கிட்டே தான் இருக்கு. அதை உண்மையாக்கி வாழ்க்கை முழுக்க நாம 2 பேரும் ஒன்னா வாழணுங்கிறதுக்காக விதி நம்மளை ஒண்ணு சேர்த்து வச்சிருக்க. ஆனா நீ ஏன் ஏதோ ஒரு காரணத்தை உன் மனசுக்குள்ள உருவாக்கிக்கிட்டு என்னை விட்டு போகணும்னு நினைக்கிறியே? ஆனந்தி, நீ என்னதான் முயற்சி பண்ணாலும் என்னை விட்டு உன்னால போகவே முடியாது. ஏன்னா நான் உனக்குள்ளேயே இருக்கேன். எப்படி உன்னோட நிழலை விட்டு உன்னால பிரிய முடியாதோ அதே மாதிரி தான் இந்த அழகனை விட்டு, இந்த அழகனோட அன்பை விட்டு உன்னால பிரியவே முடியாது. மகேஸ்வர் எனக்கு கொடுத்த பொறுப்பை நான் செஞ்சுதானே ஆகணும். வாழ்க்கையில நடக்கிற எல்லா பிரச்சனையும் உங்ககிட்ட சொல்லி கதறி அழுகணும் போல தோணுது. ஆனா என்னால அதை சொல்ல முடியல. அதுக்கு காரணம், அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க தாங்க மாட்டீங்க அன்பு. மனசு உடைஞ்சு போயிடுவீங்க. அந்த பயந்த என்னைய ஏதோ சொல்ல விடாம தடுக்குது. உங்களை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். என்னைய மன்னிச்சிருங்க அன்பு. ஆனந்தி, இந்த உலகமே 2ஆ பிரிஞ்சாலும், வெப்பம் குளிரானாலும், கடல் வத்தி போனாலும், நான் உன் மேல வச்சிருக்கிற அன்பும் காதலும் ஒரு நாளும் மாறாது. அதை மாத்தக்கூடிய சக்தி இந்த உலகத்துல வேற எதுக்கும் கிடையாது. என்ன ஆனாலும் சரி, நான் உன் கூட இருப்பேன் ஆனந்தி. தைரியமா இரு. ஆனந்தி, ஆனந்தி, இங்க தனியா உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு இருக்க? கீழே மகேஷ் சார் உன்னை பார்க்க வந்திருக்காரு. என்னைய பார்க்கவா? ஏன்? நீ கம்பெனிக்கு வரலன்னு சொன்னோன்னே மகேஷ் சார் ரொம்ப கோவப்பட்டாரு. ஏன் கோவப்பட்டாரு? ஆனந்தி வரலங்கிறது ஏன் என்கிட்ட சொல்லல? இனிமேல் அவ எது பண்ணாலும் எனக்கு தெரியாம பண்ணக்கூடாதுன்னு கோவப்பட்டாரு.
ஒருவேளை இப்ப கூட அத பத்தி பேசுறதுக்காக தான் வந்திருக்காரோ என்னவோ. நீ போய் பாரு. சௌந்தர்யா, நீயும் கொஞ்சம் என் கூட வாயேன். நான் வரலப்பா, நீயே போய் பேசு.